असंशयः वेदं परमं गुह्यं मद्भक्तेष्वभिधास्यसि भक्तिं मयि परां कृत्वा मामे वैश्यस्यतं शयः इदं परमं गुह्यं मद्भक्तेष्वभिधास्यसि भक्तिं मयि परां कृत्वा मामेवैष्यसि संशयः। Meaning, இந்த பரம ரகசியத்தை எனது பக்தரிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டி உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். ஹரே கிருஷ்ண மாதா. Hare Krishna. Hare Krishna, ma'am. हरे कृष्ण माता हरे कृष्ण माताजी नमस्कार माताजी नमस्कारम नमस्कार माताजी हरे कृष्ण हरे कृष्ण माताजी हरे कृष्ण हरे कृष्ण माताजी नमस्कारम नमस्कारम माताजी हरे कृष्ण हरे कृष्ण எல்லாருக்கும் हरे कृष्ण माताजी हरे कृष्ण माताजी हरे कृष्ण माताजी प्रणाम माताजी हरे कृष्ण எல்லாருக்குமே हरे कृष्ण ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जायम् उदीरयेत् नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेय शलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वापदान्तिकं हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनी दिनामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம இப்போ ஒரு பஜன் பண்ணிட்டு செஷன். ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி जय राधा माधव कुंज बिहारी जय राध माधव कुंज बिहारी जय जय राधा माधव कुंज बिहारी जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन ब्रज जन रंजन यशोदनन्दन ब्रज जन रंजन यशोदनन्दन ब्रज जन रंजन यशोदनन्दन ब्रज जन रंजन यमुना तीरा वनचारी यमुना तीरा वनचारी यमुना तीरा वनचारी
வனஜாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி ஜய கோபி ஜன வல்லபா ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜன வல்லபா ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி யமுன தீராவனச்சாரி யமுன தீராவனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு 35 அஞ்சு. பதம் 5 35 ஓகே 35வது பதம் இல்லையா? ஸோ இது வரைக்கும் நம்ம ஒண்ணுன்னா பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம தன்மாத்திரங்கள் அப்படின்னா தாமசிக் குணத்துல இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னா நம்ம ஸ்தூலமா பார்க்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு அந்த அனாலஜியை எடுத்துக்கணும் நம்ம இல்லையா? ஸோ இப்ப சத்துவ குணத்துல இருக்கிறது மனசு இல்லையா? புத்தி வந்து ரஜோகுணத்துல இருக்கும் மற்றும் புலன்களும் வந்து அதற்கேற்றவாறு செயல்படும். மேலும் இந்த அதாவது காற்று இந்த மேல அதாவது ஆகாயம் பஞ்சமகாபூதங்கள் அதுல இருக்கக்கூடிய நுட்பமான செயல்பாடுகள் எல்லாமே வந்து தன்மாத்திரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சோ அது குணமே வந்து தாமசிக் குணத்துல இருந்துதான் வர்றது என்பதையும் நாம
தெரிஞ்சுக்கணும். தாமசிக் என்பது செயலற்ற தன்மைக்கு கூட நாம வந்து தாமசிக் என்று சொல்வோம் இல்லையா? மேட்டர், மேட்டர் திக் மேட்டர் வந்து எப்பவுமே தாமசம் என்று சொல்லுவோம் இல்லையா? அந்த ஒரு அனலாஜி. ஸோ அப்படி ஒரு இதுல இருந்து எடுத்துட்டு நாம் அதை படிச்சுட்டே வரணும். தன்மாத்திரங்கள் இப்போ நபசக சப தன்மாத்ரா காலகத்யயா விகுர்வதஹ சபசோபவத்தோ வாயு சத்வக் ஸ்வஷ்ய சா சங்கரஹ. எஸ் ஜெய மகாலட்சுமி மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. सबतन्मात्रात् कालकत्या विहुर्वदः स्पष्टो भवत्तदो वायुस्पर्शस्य स संग्रहः. நவச வானிலிருந்து, சப்தமா தன்மாத்ரா நுட்பமான மூலப்பொருளாகிய ஒளியிலிருந்து தோன்றுவது, காலகத்யா நேரத்தின் தூண்டுதலின் கீழ், விகுர்வத மாற்றத்தை அனுபவித்தல், ஸ்பர்ச நுட்பமான மூலப்பொருளாகிய தொடும் உணர்ச்சி, அபவத் தோன்றி, தத அங்கிருந்து, வாயு காற்று, தொடு உணர்ச்சி, ஸ்பர்சஸ்ய தொடுதலின், ச மற்றும் சஸ்கிரக உற்று நோக்குதல் மொழிபெயர்ப்பு. ஒளியிலிருந்து தோன்றுகின்ற விண்வெளி இயக்கத்திலிருந்து காலத்தின் தாக்கத்தினால் அடுத்த மாற்றம் ஏற்படுகிறது. இந்த நுட்பமான மூலப்பொருளான தொடு உணர்ச்சி, காற்று மற்றும் தொடுபுலன் ஆகியவை வெளிப்படுகின்றன. பொருளுரை: காலப்போக்கில் நுட்பமான வடிவங்கள் முழுமையான வடிவங்களாக மாறும் பொழுது அவை தொடு உணர்ச்சியின் பொருள்களாகின்றன. தொட்டறியக்கூடிய பொருள்கள் மற்றும் தொடு உணர்ச்சி பலன் ஆகியவையும் குறிப்பிட்ட காலத்தில் தோன்றியதற்கு பின்னர் வளர்ச்சி அடைகின்றன. மண்ணுலக வாழ்வினை வெளிப்படுத்தும் முதல் புலப்பொருள் ஒளியாகும். ஒளியின் புலனுகர்ச்சியிலிருந்து பார்வையாக புலனுணர்ச்சி தோன்றுகிறது. அதுவே நமது புலனுகர் பொருள்களின் படிப்படியான பரிணாம வளர்ச்சியாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதாவது ஒன்றிலிருந்து ஒன்று இல்லையா? பரிமாணம் என்பது இந்த இடத்துல பாக்குறோம். ஃபர்ஸ்ட் சப்தம் இல்லையா? சப்தத்துல இருந்து ஆகாயம், ஆகாயத்துல இருந்து மீண்டும் வந்து தொடு உணர்வு, தொடு உணர்வுல இருந்து இப்ப நாம என்ன பார்க்க போறோம்? காற்று இல்லையா? அதுக்கப்புறம் காற்றுல இருந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம ரூபம், அடுத்து அக்னி இல்லையா? இப்படி ஒன்றொன்றாக உருமாற்றம் அடைகின்றது என்பதை வந்து நாம் இந்த இடத்துல பார்க்க போகின்றோம். நபசஹ சப்த தன்மாத்ரா காலகத்தயா விகுர்வதஹ சபர்சோ பவத்தோ வாயோ சத்வக் ஸ்வர்ஷயஷ்சா சங்கரஹ. நபசஹ அப்படின்னா வானிலிருந்து, சப்த தன்மாத்ரா நுட்பமான மூலப்பொருளாகிய ஒளியிலிருந்து. தன்மாத்திரங்கள் என்றாலே அந்த அதாவது நுட்பமான பொருள் என்று பொருள். ஆக்சுவலி அதுல இருந்து வர்றது அப்படிங்கிறது பொருளாகிய ஒளி. சப்த என்றால் ஒளி இல்லையா? ஒளியிலிருந்து தோன்றுவது. காலகத்யா அதாவது நேரத்தின் தூண்டுதலால் கீழ், விகுர்வத மாற்றத்தை அனுபவித்தல். ஸோ அதாவது மாற்றம் ஏற்படுகின்றது என்று ரொம்ப அழகா இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. நம்ம இதுக்கு மேல ஆத்தென்டிக்கா இன்ஃபர்மேஷன் எங்கேயும் நம்ம தேட வேண்டியதே இல்லை. இந்த தேர்ட் கேண்டோல இந்த சாங்கிய பிலாசபிய பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த உடல், ஆன்மா, இந்த பஞ்சமகா பூதங்கள், 10 புலன்கள் இல்லையா? மேலும் புலன்களின் 5 செயல்கள் இல்லையா? மனது, புத்தி, அகங்காரம், இவை அனைத்தையுமே ரொம்ப அற்புதமாக இந்த 24 பண்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அழகா வந்து எவ்வாறு உற்பத்தி. இதுக்கு முன்னாடி கூட நம்ம இதை பத்தி படிச்சிருக்கோம். இன்னும் டீட்டெயிலா இந்த இடத்துல நாம கபில தேவரால் வந்து எடுத்துரைக்கப்படுவதை நாம இந்த இடத்துல பார்க்கின்றோம். சோ அதனால இதை தெரிஞ்சுட்டால யாரு கேட்டாலுமே நம்ம ஸ்ட்ராங்கா ஒரு ரெஃபரன்ஸ் வந்து சொல்லி நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் இல்லையா? சோ அதனால ஸ்பர்ஷ அப்படின்னா ஸ்பர்ஷம் இல்லையா? நுட்பமான மூலப்பொருள் ஆகிய தொடு உணர்ச்சி. இது அதாவது நுட்பம் என்றாலே வந்து நம்மளால வந்து உணரக்கூடிய தன்மை தான் இல்லையா? பார்க்கக்கூடிய தன்மை கூட வந்து மிக மிக குறைவு. அப்படின்னா அது ஒரு சூக்ஷ்மமான நிலையில இருந்துதான் நம்மளால வந்து உணர முடியும். சோ ஸ்பர்ஷம் என்பது நம்ம தொட்டால கூட இந்த உணர்வு என்பது நம்ம உடல்ல வரக்கூடிய ஃபீலிங் தான் இல்லையா? உள்ளுக்குள்ள தெரியாது. நம்மள யாரோ தொடுறாங்க அப்படின்னாக்கா நம்ம மேல கை பிசிக்கலி பட்டா கூட நம்ம கிட்டக்கே யாராவது வர மாதிரி இருந்தா கூட நம்ம யாரையோ நம்ம ஸ்பர்சிக்க வராங்கன்றது நமக்கு அந்த ஃபீலிங் வருதா இல்லையா? சோ முன்னாடியே ஒரு எச்சரிக்கை வந்து என்ன நம்ம கான்சியஸ்னஸ் வந்து கொடுக்கறது, அலர்ட்னஸ் இல்லையா? சோ அந்த உணர்வினாலதான் நம்ம அதை தொடுதலை வந்து நாம ஃபீல் பண்றோம். நம்ம சோ அபவத் தொடக்கூடிய தன்மை கூட வந்து அவங்க வந்து நம்மள அடிக்கிறதுக்காக வர்றாங்களா இல்ல அன்பா அரவணைக்க வர்றாங்களான்றது கூட நம்மளால வந்து
உணர முடிகின்றது இல்லையா? இது எல்லாமே வந்து சூக்ஷ்மமான முறையில மட்டும்தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். வெளியில இருந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பா தெரியாது. தோன்றி அபவத் தோன்றி தத அங்கிருந்து, அதுல இருந்து என்ன தோன்றுகின்றது? தொடு உணர்விலிருந்து காற்று, வாயு, துவக்த தொடு உணர்ச்சி, ஸ்பர்ஷய தொடுதலின், ச மற்றும் சசர்கக உற்று நோக்கல். சோ ஒலியிலிருந்து தோன்றுகிறது விண்வெளி இல்லையா? அதாவது சப்தத்திலிருந்து வானம், அதாவது ஆகாயம் தோன்றுகிறது. விண்வெளி இயக்கத்திலிருந்து காலத்தின் தாக்கத்தினால், அதுவும் எப்படின்றது சொல்றாங்க. அப்படியே உடனே டிரான்ஸ்பர்மேஷனா கிடையாது. அதாவது அந்த காலத்தினுடைய தாக்கத்தினால், எல்லாமே காலத்தோட சம்பந்தப்பட்டதுதான். அதுவும் உருவாகுவதற்கு ஒரு காரணம் இல்லையா? காலத்தின் தாக்கத்தினால் அடுத்த மாற்றம் ஏற்படுகிறது. பின்னர் நுட்பமான மூலப்பொருளாகிய தொடு உணர்ச்சி, காற்று மற்றும் தொடுபுலன் எது? கை இல்லையா? ஆகியவை வந்து வெளிப்படுகின்றன. காலப்போக்கில் நுட்பமான வடிவங்கள் முழுமையான வடிவங்களாக மாறும் பொழுது இல்லையா, ஒன்றிலிருந்து ஒன்று அப்படி நம்ம அதாவது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல இருந்து மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் இல்லையா, அவ்வியக்த நிலையில இருந்து வியக்த நிலைக்கு இல்லையா, அவை தொடு உணர்ச்சியின் பொருளாகின்றன. அதெல்லாமே வந்து டச் எனக்கூடிய அந்த ஒரு செயலுக்குடைய பொருளாகின்றது. தொட்டறியக்கூடிய பொருட்கள் மற்றும் தொடு உணர்ச்சி பலன் ஆகியவை குறிப்பிட்ட காலத்தில் தோன்றியதற்கு பின்னர் வளர்ச்சி அடைகின்றன. அதாவது அதரும் வந்து கால நேரத்திற்கு பிறகுதான் அது அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு செயல்படுகிறது. மண்ணுலக வாழ்வினை வெளிப்படுத்தும் முதல் புலப்பொருள் ஒலியாகும். ஃபர்ஸ்ட் எழறதே சப்தம் தான். ஒலியின் புலன் உணர்ச்சியிலிருந்து பார்வையாகிய புலன் உணர்ச்சி தோன்றுகின்றது. ஒளி வந்த பிறகு அடுத்து வந்து விஷன், பார்க்கக்கூடியது இல்லையா, அதுல இருந்து தோன்றுகின்றது. அதுவே நமது புலன் நுகர்வு பொருட்களின் படிப்படியான பரிமாணமாகும். ஃபர்ஸ்ட் அதாவது சப்தம் என்பது எதுல இருந்து கேட்கிறோம்? காதுல இருந்து கேட்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த சப்தத்துல இருந்து நமக்கு என்ன? கண்ணு வந்து, அதாவது பார்க்கக்கூடிய புலன் வந்து தோன்றுகின்றது என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ரூபத்தை காண முடியும் இல்லையா? அதற்குதான் இந்த இடத்துல எங்கிருந்து அந்த பார்க்கக்கூடிய தன்மை என்பது வருகின்றது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ ஒளியின் புலன் உணர்ச்சியில் அப்படின்னா, அந்த உணர்ச்சி என்றால் அதாவது நம்மளால உணரக்கூடிய தன்மை. சோ சப்தத்தை நாம கேட்கக்கூடிய தன்மையில இருந்துதான் வந்து பார்க்கக்கூடிய தன்மையும் வந்து உருவாகின்றது என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இதுவே நமது புலன் நுகர்வு பொருட்களின் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பரிமாண வளர்ச்சியாகும், டிரான்ஸ்பர்மேஷன் இல்லையா? அடுத்து பிரேம மாதாஜி வாசிங்க. மிருதுத்வம் கடினத்வம் ச சைத்ய முஷ்ணத்வமேவ ச ஏதத் பஷ்யஸ்ய ஸ்பர்ஷத்வம் தன்மாத்ரத்வம் நவஸ்வதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மிருதுத்வம் கடினத்வம் ச சைத்யமுஷ்ணத்வமேவ ச ஏதஸ்பர்ஷஸ்ய ஸ்பர்ஷத்வம் தன்மாத்ரத்வம் நபஸ்வதஹ. மிருத்துத்வம் மென்மை, கடினத்துவம் கடினத்தன்மை, த மற்றும் சைத்தியம் குளிர்ச்சி, உஷ்ணத்துவம் சூடு, ஏவ உடன், ச மற்றும் ஏதத் இந்த, ஸ்பர்சஸ்ய நுட்பமான பொருளாகிய தொடு உணர்ச்சியின், ஸ்பர்சத்துவம் தனிப்பட்ட இயற்குணங்கள், தன்மாத்திரத்துவம் நுட்பமான வடிவம், நபஸ்வத காற்றின் மொழிபெயர்ப்பு. காற்றின் நுட்ப வடிவமாக வர்ணிக்கப்படும் தொடு உணர்ச்சியின் தனிப்பட்ட இயற்குணங்கள் மென்மை, கடினத்தன்மை, குளிர்ச்சி மற்றும் வெப்பம் ஆகியவனையாகும். பொருளுரை. தொட்டு உணரத்தக்க உணர்ச்சியே வடிவத்தின் ஆதாரமாகும். உண்மையில் பொருட்கள் இருவேறுபட்ட வழிகளில் உற்று நோக்கப்படுகின்றன. அவை மென்மை அல்லது கடினமானவை, குளிர்ச்சி அல்லது வெப்பம் மிகுந்தவை. இந்த தொட்டறியக்கூடிய புலனின் தொட்டுணரத்தக்க செயல் வானிலிருந்து உருவாக்கப்பட்ட காற்றிலிருந்து தோன்றுவதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. அழகான விளக்கங்கள் இல்லையா? நம்ம இதுல ஒன்றிலிருந்து ஒன்று வருகின்றது, அழகா எழுதி வச்சுக்கோங்க நீங்க. ஓகே. மிருதுத்வம் கடினத்வம், மிருதுவா இருக்கக்கூடிய இல்லையா, சாஃப்ட் டைப் தான் உங்களுக்கு நான் சொன்னேன் போன ஸ்லோகம் அப்பவே உங்களுக்கு அதை பத்தி சொன்னேன். ஒருத்தர் நம்மள வந்து எந்த நிலையில வந்து எந்த ஒரு
நோக்கத்தோடு நம்மள ஸ்பர்சிக்கிறாங்கன்றது வந்து நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்கும். அடிக்கதான் வர்றாங்களா இல்ல வந்து அன்போட அரவணைக்க வராங்களா அப்படிங்கிறதையும் நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். அதாவது மிருதுவாக இருக்கிறது, சாஃப்டா ஹேண்டில் பண்றது, கடினமான இது நல்ல அடி, ஒரு அடி கொடுக்கறது இல்லையா. சோ சைத்திய முஷ்ணத்வமேவச்ச அப்படின்னா அதாவது நம்ம குளிர்ச்சி மற்றும் வந்து உஷ்ணம், சோ இந்த நிலையும் வந்து நம்மளால உணர முடியும். குளிர் எடுத்தாலும் உடம்பு நடுங்குது இல்லையா, வெப்பம் எடுத்தாலும் நமக்கு வந்து அதாவது காட்டன் துணியை தான் நம்ம போட்டுக்கணும்னு நினைப்போம் இல்லையா. இப்படி நம்ம பிராக்டிக்கலா நம்ம வாழக்கூடிய நிலையிலேயே இதெல்லாம் ஏன் அப்படின்னா இந்த பண்புகள் எல்லாமே படைக்கப்படும் போது இருந்திருக்கு. அப்படின்னா இது நம்மளால எந்த ஒரு நிலையுமே தோற்றுவிக்கப்படவில்லை என்பதை நாம இதுல இருந்து 100% நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி செய்ய வேண்டும். மிருதத்வம் மென்மை, கடினத்துவம் கடினத்தன்மை, ச மற்றும் சைத்தியம் குளிர்ச்சி, உஷ்ணத்வம் சூடு, ஏவ உடன், ச மற்றும் ஏதத் இந்த ஸ்பர்ஷ நுட்பமான மூலப்பொருளாகிய தொடு உணர்ச்சியின், ஸ்பர்ஷத்வம் தனிப்பட்ட இயற்கை குணங்கள், தன்மாத்திரத்துவம் நுட்பமான வடிவம், நபஸ்வதக காற்றின் காற்றின் நுட்பமான வடிவமாகிய வர்ணிக்கப்படும் தொடு உணர்ச்சி இல்லையா. தொடு உணர்ச்சியில இருந்துதான் காற்றே நம்ம வந்து பார்க்கின்றோம் இல்லையா, ஃபீல் பண்றோம். உணர்ச்சியின் தனிப்பட்ட இயற்கை குணங்கள், தொடு உணர்ச்சியினுடைய தனிப்பட்ட இயற்கை குணங்கள் என்ன, அதுவே நுட்பமானது. அதனுடைய சப்டிவிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சாஃப்ட்னஸ் தான், அதாவது மென்மையா இருக்கிறது, மிருதுவா இருக்கிறது, கடினமா இருக்கிறது, குளிர்ச்சியா இருக்கிறது, வெப்பமா இருக்கிறது, இதெல்லாமே இந்த 4மே எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. தொட்டு உணரத்தக்க உணர்ச்சியே வடிவத்தின் ஆதாரம். அது இந்த தொடும் பொழுதுதான் நமக்கு இந்த இது வந்து வடிவம்ன்று தெரியும். ஒரு யானை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யானை நின்னுட்டே இருக்கு, 4-5 குருடர்கள் இருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிளா தான் நான் உங்களுக்கு சொல்றேன். சோ ஒருத்தர் வந்து அவர் வந்து போய் ஒரு பாகம் தான் அவங்களால தொட்டு பார்க்க, முழுமையா யானையை நம்மளால தொட்டு பார்க்க முடியாது இல்லையா. அது மாதிரி காலை தொடுகிறவன் என்ன நினைப்பான், அதாவது இது ஏதோ மரம் என்று நினைக்க ஆரம்பிப்பான் இல்லையா. அதே மாதிரி ஒவ்வொன்றுமே தும்பிக்கையை வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு இதுவா நினைப்பான். ஒரு பாகத்தையுமே அவனால் தொட்டு பார்க்கும்போது டிஃப்ரெண்டா வந்து உடம்ப தொட்டு பார்த்தா இது என்ன சவர் மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா. அவங்களுக்குலாம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமா, காது வந்து முறம் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க, உடம்பு வந்து செவரு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்படி ஒன்னொண்ணுமே வந்து ஒரு வகையா இல்ல, இது வந்து இது. ஆனா உண்மையிலே அது எல்லாமே சேர்த்த பிறகுதான் யானை என்பது அவங்களுக்கு தெரியாது. கண்ணில்லாத நிலையில இருக்கிறவங்க வந்து அவங்களால வந்து தொட்டு பார்த்தே வந்து சொல்லக்கூடிய தன்மை வந்து ஏற்படுது. அது எதனாலன்னா இந்த குவாலிட்டிஸ்னாலதான் இல்லையா. கடினமா இருக்கும் பொழுது அது சவரு இல்லையா, கனமா அசையாமலே நின்னுட்டு இருக்கிறதுனால அது வந்து யானையினுடைய கால் கிடையாது, மரம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இது. காது வந்து பாத்தீங்கன்னாக்கா மொரமா தெரியும். வாலு கூட ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, வாலுக்கும் தந்தத்துக்கும் வந்து ஐ திங்க் ஏதோ ஒண்ணு வருது, எனக்கு ஞாபகம் வரல டக்குன்னு. சோ இப்படி ஒவ்வொருத்தருடைய அதாவது உணர்வு, அதாவது அவங்களால வந்து அதை வந்து ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய தன்மையை வந்து ஏற்படுத்துறது இல்லையா. இது என்ன இருக்கும், வடிவத்தை கொண்டு இதுதான் அப்படிங்கறத வந்து சொல்லக்கூடிய தன்மை எதுல இருந்து வருது, தொடு உணர்ச்சி. அதுக்குதான் இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுத்தேன். தொட்டு உணரத்தக்க உணர்ச்சியே வடிவத்தின் ஆதாரமாகும். உண்மையில் பொருட்கள் இரு வேறுபட்ட வழிகளில் உற்று நோக்கப்படுகின்றன இல்லையா. அதாவது பகவானுடைய படைப்புல வந்து என்னென்ன பொருட்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றதோ அது வெவ்வேறு நோக்கங்கள்ல இருந்து பார்க்கலாம் இல்லை. பல்வேறு விதங்கள்ல வந்து நாம் அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். ஒரே முறை என்று கிடையவே கிடையாது. ஒண்ணு டைரக்டான மீனிங்கும் நம்ம படிப்போம், இன்னொன்னு வந்து ஒரு ஓமையா அதை வந்து உபயோகப்படுத்தக்கூடிய இதுவும் நம்ம படிப்போம் இல்லையா. சோ அவரவர்கள் அந்த சுச்சுவேஷன்ல அதை வந்து எவ்வாறு எடுத்துரைக்கிறாலோ அதை வைத்து நாம வந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இப்படி அந்த வழிகள், வேறுபட்ட வழிகள்ல வந்து நாம் அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றோம். அவை மென்மை அல்லது இங்க வந்து தொடு உணர்வுக்கு வந்து எத்தனை அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னா பண்புகள்னா, ஒன்று மென்மை, இல்லைன்னா கடினம், இல்லைன்னா குளிர்ச்சி மற்றும் வெப்பம். இந்த 4மே இந்த தொட்டறியக்கூடிய புலனின் உணரத்தக்க செயல். அப்படி அது வந்து டச் பண்ணி பார்த்து புரிஞ்சுக்கிறோம் பாருங்க, அது எங்க இருந்து வருதுன்னா வானிலிருந்து உருவாக்கப்பட்ட காற்றிலிருந்து தான் வருது. நெக்ஸ்ட் வந்து ரூபத்திற்கு நாம செல்ல போறோம் இல்லையா. அதெல்லாம் தடவி பார்த்து இது என்ன, இந்த கற்சிலை வந்து என்ன வடிவம்
ஆண் சிலையா, பெண் சிலையா, இல்ல ஒரு விலங்கினுடைய சிலையா, இதெல்லாம் கூட நம்ம வந்து பார்க்கக்கூடிய தன்மை எதுல இருந்து வருது? தொட்டு உணரத்தக்க அந்த செயலிலிருந்து, காற்றிலிருந்து தான் வருகின்றது என்று இந்த இடத்துல அழகாக இதெல்லாம் பிலாசபி எப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதை நாம அவ்வாறே வந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எஸ், மணிமேகலை மாதாஜி வாசிங்க. சாலனம் யூஹனம் பிராப்தி நேத்ருத்வம் திரவ்ய சப்தயோ வேதேந்திரியானாத்மத்வம் வாயோ கர்மாபிலக்ஷணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாலனம் வியூஹணம் பிராப்திர் நேத்ருத்வம் திரவ்ய சப்தயோ சர்வேந்திரியாணமான்மத்வம் வாயோ கர்மாபிலக்ஷணம். சாலனம் அசைதல், வியூஹணம் கலத்தல், பிராப்தி அணுகுதலை அனுமதித்தல், நேத்ருத்வம் சுமத்தல், திரவ்ய சப்தையோ ஒளி மற்றும் பொருள்களின் துகள்கள், சர்வ இந்தியானாம் அனைத்து இந்திரியானாம் அனைத்து புலன்களின் ஆத்மத்துவம் சரியாக வேலை செய்வதற்காக வழங்குதல், வாயோ காற்றின் கர்ம செயல்களால், அபிலக்ஷணம் தனிப்பட்ட குணங்கள். மொழிபெயர்ப்பு: காற்றின் செயலானது அசைவுகளிலும் கலத்தலிலும் ஒளி உள்ளிட்ட பிற புலன்கள் உற்று நோக்கும் பொருட்களை அறிந்து கொள்வதிலும் புலன்கள் சரியாக வேலை செய்வதற்கான சூழ்நிலையை தருவதிலும் வெளிப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொஞ்சம் ஸ்க்ரோல். பொருளுரை: மரத்தின் கிளைகள் அசையும் பொழுது அல்லது உலர்ந்த இலைகள் தரையில் ஒன்று சேரும் பொழுது நாம் காற்றின் செயலை உற்று நோக்க முடியும். அதுபோல காற்றின் செயலால் மட்டுமே உடல் அசைகிறது. காற்றின் சுழற்சி தடைப்படும் பொழுது பல நோய்கள் வருகின்றன. பக்கவாதம், நரம்பு தளர்ச்சி, மூளைக்கோளாறு மற்றும் பலவித நோய்கள் உண்மையில் காற்றின் சுழற்சி போதுமான அளவு இல்லாததால் ஏற்படுகின்றன. ஆயுர்வேத முறையில் இந்த நோய்கள் காற்று சுழற்சியின் அடிப்படையில் ஆய்ந்து பார்க்கப்படுகின்றன. தொடக்கத்திலிருந்தே ஒருவர் காற்று சுழற்சி முறையை பற்றி அக்கறை எடுத்தால் அம்மாதிரி நோய்கள் வர இயலாது. காற்றால் மட்டுமே உட்புறம் மற்றும் பலவித வெளிப்புற செயல்களும் நடைபெறுகின்றன என்பது ஆயுர்வேதத்திலிருந்தும் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்தும் தெளிவாகிறது. காற்று சுழற்சியில் சிறிது குறைவு ஏற்பட்டாலும் இந்த செயல்கள் நடைபெற இயலாது. இங்கு நேத்ருத்யம் திரவ்ய சப்தையோர் என்று தெளிவாக குறிக்கப்படுகிறது. செயலின் மீது நம் புலனின் உரிமையும் காற்றின் செயலால் ஏற்படுவதாகும். காற்றின் சுழற்சி நிறுத்தப்பட்டால் நாம் கேட்டதும் ஒரு இடத்தை உடனே அணுக முடியாது. நம்மை யாரேனும் அழைத்தால் காற்றின் சுழற்சியில் நாம் ஒளியை கேட்கிறோம். ஒளி வந்த இடத்தை அல்லது ஒளியை நாம் அணுகுகிறோம். இவை எல்லாம் காற்றின் அசைவுகள் ஆகும் என்பது இந்த பதத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நறுமணத்தை நுகர்ந்து அறியும் திறனும் காற்றின் செயலால் ஏற்படுவது ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகான இது காற்றை பற்றி. காற்று என்னென்ன குவாலிட்டிஸ், என்னென்ன பண்புகளை நமக்கு வந்து வெளிப்படுத்துகிறது என்பதை பற்றி இந்த ஸ்லோகத்துல நாம தெரிஞ்சுக்க போறோம். சாலனம் வியூஹனம் பிராப்தி நேத்ருத்வம் திரவ்ய சப்தயோ சர்வேந்திரியானாத்மாத்மம் வாயோ கர்மாபிலக்ஷணம். சாலனம் அசைதல், வியூஹனம் கலத்தல், பிராப்தி அணுகுதலை அனுமதித்தல், நேத்ருத்வம் சுமத்தல், திரவ்ய சப்தையோ ஒளி மற்றும் பொருட்களின் துகள்கள், சர்வ இந்திரியானாம் அனைத்து புலன்களின் ஆத்மத்துவம் சரியாக வேலை செய்வதற்காக வழங்குதல், வாயோ காற்றின் கர்ம செயல்களால், அபிலக்ஷணம் தனிப்பட்ட குணங்கள். இப்போ காற்றினுடைய குணங்களை பற்றி நாம பார்க்கின்றோம். காற்று இருக்கின்றது என்று தெரியும். ஆனா அது எவ்வாறு செயல்படுகின்றது என்பது நாம் அதை வந்து பார்க்கக்கூடியது எல்லாமே எவ்வாறு நம்ம புரிந்து கொள்ள முடியும் என்பது ரொம்ப அழகா வியாக்கியானத்துல வந்து பிரபுபாதர் அவர்கள் விளக்கியிருக்கிறார் இல்லையா. காற்றின் செயல், அதனுடைய என்ன செய்யும் காற்று, அதை பற்றி அசைவுகளிலும் இல்லையா என்ன பண்ணும், அது அசையும். காற்று அசைவதால் அது மரம் செடி கொடி எல்லாமே, நாம கூட பலமா காற்றடிச்சா நாம கூட வந்து ரொம்ப லேசானவங்களா இருந்தா காத்தாலே அடிச்சிட்டு போயிடுவாங்கப்பா, அவர் அப்படி இருக்காரு, உடம்புல சதையே இல்லப்பா, எலும்பு மட்டும்தான் இருக்கு இல்லையா அப்படின்லாம் நம்ம சொல்ல கேட்டிருக்கோம் இல்லையா. அவ்வளவு ஒல்லியா இருக்கார் அப்படின்னா அவ்வளவு தின்னா சாப்பிடுறாரா இல்லையானே தெரியல அப்படின்லாம் நம்ம வந்து பேசியிருப்போம் இல்லையா. பலமான காற்றடிச்சா அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல உட்கார வேண்டியதுதான். அதாவது அசைவுகளிலும் மரம் செடி கொடிகள் எல்லாம் அசைகிற நிலையை கண்டு
காற்று பலமா அடிக்குதா இல்ல மெதுவாதான் அடிக்குதா, ரொம்ப தென்றலா வீசுதா இல்ல வந்து சூறைக்காற்றா வீசுதா, இதெல்லாம் நம்ம வேறுபடுத்தி பார்க்க முடியும். சோ அது கலத்தலிலும் எல்லா இதுலயுமே கலக்கிறது. இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வெவ்வேறு. இப்ப வந்து அது எங்கெல்லாம் போய் வந்து பொருட்கள் மீது வந்து படிகின்றதோ அப்படின்னா தொடுகின்றதோ காற்று வந்து அந்த இப்ப மரம் செடி கொடி ஆனாக்கா அசையும். பலமான காற்று வந்தா இப்ப நம்ம பயிர் எல்லாம் பண்ணும் பொழுது நெல் விதைச்சிருந்தாக்கா அந்த நெல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடி மாச காற்றை பாத்தீங்கன்னா எல்லாமே அப்படியே சாஞ்சு போயிடும் இல்லையா? ஏன்னா மேல கனமா இருக்கும் நெற்கதிர்கள், கீழே அந்த செடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தின்னா இருக்கும் இல்லையா? சோ அதுவும் சாய்ந்து விடும். கலந்து விடுவதால் ஒளி உள்ளிட்ட பிற புலன்கள் சப்தமும் வரும். காற்று நல்ல பலமா இருக்கும், ஊன்னு சப்தம் நல்லா ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்கா சப்தம் ஒலி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல கலக்கின்றது. உள்ளிட்ட பிற புலன்கள் உற்று நோக்கும் பொருட்களை அறிந்து கொள்வதிலுமே, உற்று நோக்கக்கூடியது எது? கண்ணு இல்லையா? சோ கண்ணு அதுவும் வந்து ஆல்ரெடி நம்ம அந்த தொடு உணர்வுல இருந்து வர்றது, காற்றுல இருந்து வர்றதுன்றத முந்தைய பதங்கள்ல படிச்சோம். நம்ம இப்ப அததான் இந்த இடத்துல பார்க்கின்றோம். அறிந்து கொள்வதிலும் புலன்களும் சரியாக வேலை செய்வதற்கான சூழலை தருவதிலுமே வெளிப்படுத்துகின்றது. ஸோ அதெல்லாம் பர்ஃபெக்டா அந்தந்த நிலையில வந்து அது செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக அது வெளிப்படுத்தப்படுகிறது. ஸோ என்னென்ன சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து நாம இந்த பொருளுரையில பார்ப்போம். மரத்தின் கிளைகள் எக்ஸாம்பிள்ஸ் இது எல்லாமே நம்ம எப்படி காற்று இருக்குங்கிறதுக்கு வந்து ஃபேனு கூட போட்ட பிறகு நம்ம அதை பாக்குறோம் இல்லையா? ஃபேனு கீழே நம்ம ஏதாவது ஒரு துணி போட்டா கூட அது என்ன ஆகும்? காற்றுல ஆடிண்டேதான் இருக்கும் இல்லையா? அதனால அந்த அசைவுகள் எல்லாமே வந்து எதுல இருந்து வருதுன்னாக்கா காற்றிலிருந்து வருகின்றது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். மரத்தின் கிளைகள் அசையும் பொழுது அல்லது உலர்ந்த இலைகள் வந்து விழுந்த காற்றுல வந்து ஒன்று சேரும் பொழுது நாம் காற்றின் செயலை உற்று நோக்க முடியும். அப்பதான் நம்மளால அதை வந்து பார்க்கவே முடியும். நெக்ஸ்ட் அது போல காற்றின் செயலால் மட்டுமே உடல் அசைகிறது. காற்றின் சுழற்சி தடைப்படும் பொழுது நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்னா தங்கு தடையின்றி நம்ம முன்ன சுத்தி இருக்கக்கூடிய காற்று வந்து ஃப்ரீயா இருக்கிறதுனால தான். அதே ஒரு அடைச்சு வச்ச ரூம்ல நமக்கு பிரீத்திங் வந்து வரவே வராது இல்லையா? நம்மளால ஃப்ரீயா வந்து எந்த வேலையுமே செய்ய முடியாது. அன்ஈஸியா தான் நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? வாமிட் எடுக்கிற மாதிரி இருக்கும், தலை சுத்துற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சுவாசம் வந்து சரியா இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆக்சிஜன் லெவல், காற்றுல ஆக்சிஜன் லெவல் இல்லைன்னா ரொம்ப கடினமான சூழ்நிலையை நாம பார்க்கின்றோம் இல்லையா? அதனால என்னென்ன நோய்கள் வருது பாருங்க. பக்கவாதம், நரம்பு தளர்ச்சி, மூளை கோளாறு மற்றும் பலவித நோய்கள் உண்மையில் காற்றின் சுழற்சி போதுமான அளவு இல்லாததால் தான் ஏற்படுமா இத்தனை வியாதிகள் அப்படின்னா. நல்ல காற்றோட்டமா இருக்கக்கூடிய இடத்துல நாம கோவிடு கூட அதுதான் மாதாஜி. ஆயுர்வேத முறையில் இந்த நோய்கள் காற்று சுழற்சியின் அடிப்படையில் ஆராய்ந்து பார்க்கப்படுகின்றன. அதாவது மெடிசன்ல கூட இதுதான் பாக்குறாங்க. தொடக்கத்திலேருந்தே ஒருவர் காற்று சுழற்சி முறையை பற்றி அக்கறை எடுத்தால் அதுதான் பிராணாயாமம் பண்ணுவோம் இல்லையா? உட்சுவாசம் வெளி சுவாசம் அதை பக்குவமா நம்ம செய்யும் பொழுது ஆரோக்கியமும் இருக்கும். அம்மாதிரி நோய்கள் வந்து வர இயலாது. ஸோ பிராணாயாமா ஹெல்ப்ஸ் ஆக்சுவலி இந்த இடத்துல. காற்றால் மட்டுமே உட்புறம் மற்றும் பலவித வெளிப்புற செயல்களும் அதாவது நடைபெறுகின்றன. உள்ள சுவாசமும் சரி, உள்ளுக்குள்ள இருக்க எத்தனை ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து செயல்படுவதும் வந்து லிவர் இல்லையா? இதெல்லாமே காற்றினால் தான் வந்து செயல்படுகின்றது. லங்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெஸ்பிரேஷன் இல்லையா? லங்ஸ் மூலியமா தான் நம்ம எல்லாருமே ரெஸ்பிரேஷனே பண்றோம். ஸோ அந்த மாதிரி ஒன்னொன்னுமே வந்து நம்ம இந்த காற்றினால வந்து செயல்படுகின்ற உறுப்புகள் எல்லாமே காற்று இருந்தா மட்டும்தான் பர்ஃபெக்டா செயல்படும். இல்லைன்னா அந்த லங்ஸ் வந்து ப்ராப்பரா செயல்படாது. 2 லங்ஸ் இருக்கு நம்ம எல்லாருக்குமே இல்லையா? லெஃப்ட் லங் அண்டு அது என்ன சொல்லுவாங்க, லங்குக்கு என்ன சொல்லுவாங்க? கல்லீரல் நுரையீரல். ஓகே, லிவர் என்னதான் கல்லீரல் இல்லையா? ஓகே சார். இப்படி நம்ம அந்த நுரையீரல்ல வந்து ரெண்டு இருக்கு நமக்கு எல்லாருக்குமே. ஒரே நுரையீரல்ல கூட நம்மளால வாழ முடியும். ஆனா 2மே நமக்கு தேவை. பகவான் 2 கொடுத்திருக்காரு. 2 கிட்னி கொடுத்திருக்காரு இல்லையா? 2 லிவர் கொடுத்து லங்ஸ் வந்து 2 இது வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் லங்கு இது எல்லாமே கொடுத்திருக்காரு நமக்கு சுவாசிக்கிறதுக்கு இல்லையா? மேலும் ஹிருதயத்துல கூட நமக்கு ஆர்டிக்கல் இது என்னது வென்ட்ரிக்கல் இது எல்லாமே இருக்கு நமக்கு இல்லையா? ஆர்ட்ரி அண்ட் வென்ட்ரிக்கல் இல்லையா? பிரெயின்ல கூட 2 இருக்கு, லெஃப்ட் ரைட்டு இது எல்லாமே உண்டு. லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல எழுதுறவங்களுக்கு வந்து ரைட் பிரெயின் ஒர்க் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைட்ல எழுதுறவங்களுக்கு வந்து லெஃப்ட் பிரெயின் ஒர்க் ஆகும். பார்த்தீங்கன்னா எல்லாமே 2 கொடுத்திருக்காரு பகவான். எவ்வளவு பெரிய கருணை இல்லையா?
இப்போ ஒண்ணு போயிட்டா கூட ஒண்ணுத்துல நம்ம வந்து இந்த ஜீவன் வந்து வாழும் காலம் வரைக்கும் வாழட்டும் அப்படிங்கிறதுக்காக பகவானுடைய கருணை பார்க்கணும் இல்லையா? நாம் கூட பிள்ளைகள் இருந்தா ஒரு ப்ராப்பர்ட்டி தான் கொடுப்போம். ஆனா பகவான் அப்படி கிடையாது. வாழ்றதுக்கு பேசிக்கா இந்த உடல், கால்கள் கூட 2 தான், கைகள் 2, நாசிகள் 2, கண்கள் 2, காதுகள் 2, எத்தனை 2 கொடுத்திருக்காரு. வாய் மட்டும்தான் 1 கொடுத்திருக்காரு. ஏன்னா ஒரு வாயாலே நம்மளால அந்த வந்து 2 கொடுத்தா கஷ்டம். அதே 2 ஒரு வாயே நம்மளால மூட முடியாது இல்லையா? சோ அதனால 2 வாய் கொடுத்தா நம்ம வந்து யாருமே உலகத்துல இருக்க முடியாது. அதனாலதான் பகவான் எல்லாத்துக்குமே கொடுத்திருக்கிறதுக்கான காரணங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு நல்ல படைப்புகள் வந்து இத வந்து யாராலுமே வந்து டிசைன் பண்ணவே முடியாது. இந்த படைப்பை பற்றி இல்லையா? அவர் ஒருத்தரால மட்டும்தான் முடியும்ன்றது வந்து இதுல இருந்து கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாம் வல்ல இறைவனால மட்டும்தான் அனைத்துமே செயல்படுத்த முடியும், அனைத்துமே வந்து படைக்க முடியும், காக்க முடியும், அழிக்க முடியும். அழிவு என்றால் நம்ம அவரோட இணைத்து கொள்ள முடியும். இதெல்லாமே அவருடைய கருணை தான். அவர் நினைத்தால் ஒழிய எந்த செயலுமே வந்து நடக்காது. இதை நாம தெரிஞ்சுக்கணும். காற்றால் மட்டுமே உட்புறம் மற்றும் பல வெளிப்புற செயல்களும் நடைபெறுகின்றன என்ற ஆயுர்வேதத்துல வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்தும் தெளிவாகிறது. காற்று சுழற்சியில் சிறிது குறைவு ஏற்பட்டாலும் இந்த செயல்கள் நடைபெற இயலாது. கண்டிப்பா இல்லையா? ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம வெளியே விடுற கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே மரச்செடி கொடிகள் வந்து அதனுடைய சுவாசமா எடுத்துக்குது. எப்படி இந்த டெக்னாலஜி பாருங்க, இது எப்படியாவது நம்ம படைக்க முடியுமா? சோ அது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு அது ஆக்சிஜன் வெளியே விடுது. ஸோ தட் இஸ் அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா ஒத்துழைப்பு என்பது மரம் செடி கொடிகள் நம்ம கிட்ட பேசலைன்னாலும் ஆனா உண்மையிலே அதுவும் ரெஸ்பாண்ட் ஆகும். அது நமக்கு புரிந்துக்கிற அளவுக்கு நாலேஜ் கிடையாது. மேலும் அதனுடைய உணர்வு வந்து ரொம்ப கான்சியஸ்னஸ் வந்து மிக மிக குறைவு இல்லையா? அதனால்தான் அது வெளிப்படையா நம்மள மாதிரி வந்து பேசக்கூடிய திறன் மனிதனுக்கு மட்டுமே உண்டு. ஸோ அது எந்த ஜீவராசிக்குமே கிடையாது. பிறப்பிலே வந்து மானிட பிறவி மிக மேன்மையான பிறவி என்று அறிஞர்கள் சான்றோர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ அதனால நாம கிடைத்தற்கரிய இந்த பிறவியை பெற்ற பிறகு அதை நாம நல்ல முறையில் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். இங்கு நேத்ருத்வம் திரவிய சப்தையோர் இல்லையா? நேத்ருத்வம் திரவிய சப்தையோர் என்று தெளிவாக கூறப்படுகிறது. அதாவது செயலின் மீது நம் புலன்களின் உரிமையும் காற்றின் செயலால் ஏற்படுவதாகும். அப்படின்னா நம்ம ஒரு கர்மத்தை செய்யறோம்னா அந்த கர்மத்திற்கு நம்ம புலனின் உரிமையும், நம்ம இந்த புலன் தான் செய்கிறது, கைகள் தான் செய்கிறது, கால்கள் தான் நடக்கின்றது, வாய் தான் பேசுகிறது, காது தான் கேட்கின்றது, கண்கள் தான் பார்க்கின்றது இல்லையா? புத்தி உபயோகப்படுத்தப்படுகின்றது. இப்படி எல்லாமே இருக்கும் பொழுது உள்ளேயும் சரி வெளியிலும் சரி எல்லாமே வந்து காற்றின் செயலால் தான் ஏற்படுகிறது. இப்ப சப்தம் நாம் பேசுறோம், இதுவும் வந்து இந்த அதிர்வுகள் எல்லாமே காற்றோடு அது கலப்பதால் தான் இந்த சப்தம் என்பது வெளிப்படுகிறது. சோ அதனால சப்தமும் வந்து வெளியில நமக்கு வரணும்னாக்கா இந்த காற்றும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். காற்றின் சுழற்சி நிறுத்தப்பட்டால் நாம் கேட்டதும் ஒரு இடத்தை உடனே அணுகவே முடியாது, கண்டிப்பா போக முடியாது. நம்ம யாரேனும் அழைத்தால் காற்றின் சுழற்சியில் நாம் ஒலியை கேட்கின்றோம் இல்லையா? எஸ் பிரேமா மாதாஜி அப்படின்னு நான் கூப்பிட்ட உடனே இப்ப பிரேமா மாதாஜி இமீடியட்டா ரெஸ்பாண்ட் பண்ணிடுவாங்க, மாதாஜி என்னவோ கூப்பிடுறாங்களேட்டு இல்லையா? அதே மாதிரிதான் வீட்லயும் நம்ம பிள்ளைகளை வந்து பெயர் வச்சு கூப்பிடும் போது என்னம்மா வரேன் அப்படின்ட்டு அவங்களும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அது எதனாலன்னா எதனுடைய உதவியால்? காற்றினுடைய உதவினால் தான். நாம பேசக்கூடியது அவங்களுக்கு கேட்கக்கூடிய தன்மை எப்படி ஏற்படுகின்றது? சோ இந்த சப்தமும் காற்றும் கலந்துதான் அது செல்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாம் காற்றினுடைய அசைவுகள், அதாவது செயலாகும் என்பது இந்த பதத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நறுமணத்தையும் அதே மாதிரிதான், அது துர்மணமா இருந்தாலும் சரி, நறுமணமா இருந்தாலும் சரி, எந்த மனமா இருந்தாலுமே வந்து காற்றுதான் வந்து எடுத்து தாங்கி செல்கின்றது. காற்றை, அதாவது நறுமணத்தை நுகர்ந்து அறியும் திறனும் நம்ம வந்து ஸ்மெல் பண்றோம் இல்லையா? அந்த ஸ்மெல் பூமியோட நறுமணத்தை நாம நுகர்கின்றோம். இதுவும் வந்து எங்க இருந்து வருது? காற்று. காற்று தான் பேசிக். அதாவது காற்றிலிருந்து நம்மளால என்ன பண்றோம்? நம்ம அதாவது பார்க்கக்கூடிய தன்மையை நம்ம பெறுகின்றோம். அடுத்து நம்ம அதுதான் ரூபம் இல்லையா? அக்னி ஜுவாலை. அடுத்து நம்ம வந்து ஸ்மெல் பண்றது, நாசிக்கு வந்து நம்ம வந்து நுகர்வதற்கான அந்த இதுவும் வந்து கொடுக்கறதும் வந்து காற்றால் தான். ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றுகின்றது என்பதை வந்து நாம் இந்த பதத்தை கண்டிப்பா நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா
ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. யாரோ சரி சரி, நீ எங்க இருக்கிற? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எஸ். ஸோ காற்றினுடைய தன்மை நாம இவ்வாறாக அலசி ஆராய முடிந்தது. எஸ். நெக்ஸ்ட் கீதா மாதாஜி வாசிங்க. வாயோஷ ஸ்பர்ஷ தன்மாத்ரூபம் தைவேரிதாதபூத் சமுத்திதம் ததஸ்தேஜச்சக்ஷுரூபோ பலம்பனம். वायच्छोमर्चन्तमत्र ध्रुवं दैवेरीनादभूत् समुद्यदं तजतेजसचिरूपोलम्बनम्. What of meaning? வாயோ காட்டிலிருந்து, சா மட்டும், பரிச்ச தந்து தன்மாத்ரா நுட்பமான மூலப்பொருளாகிய தொடு உணர்வில் இருந்து மலர்வது, ரூபம் வடிவம், தெய்வ இரினார் விதியின்படி, அபி மலர்ந்தது, சமுத்ததம் தோண்டியது, ததா அதிலிருந்து, தேஜா தீ, சச்சி பார்ப்பல சற்றும் பார்வை புலன், ரூபா நிறம் மற்றும் வடிவம், உபம் லம்பானம் உற்று நோக்குதல். பக்தி வேதாந்த சுவாமி சீல பிரபுபாதருக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு பிளஸ் பொருளுரை. காட்டின் செயலெதிரே செயல்களால் மட்டும் தொடர் உணர்ச்சிகளால் விதியின்படி ஒருவர் வேறுபட்ட வடிவங்களை பெறுகிறார். அந்த வடிவங்களின் தோட்டத்தில் தீ ஏற்படுகிறது. வண்ணத்தில் வேறுபட்ட வடிவங்களை கண்பார்க்கப்படுகிறது. பொருளுரை. விதியினால் தொடு உணர்ச்சியை காட்டின் செயல்கள் புலன் கடந்த மூலப்பொருள்களால் உருவாக்கப்பட்ட மனநிலை, இவற்றால் ஒருவர் தன்னுடைய முந்தைய செயல்களின்படி உடல் பெறுகிறார். உயிரினம் ஒரு வடிவத்திலிருந்து மற்றொன்றுக்கிடம் மாறி செல்கின்றது என்பதை சொல்ல தேவையில்லை. விதியின்படி மனநிலை மற்றும் காற்றின் சுழற்சியை கட்டுப்படுத்தும் உயிர் சக்தி ஏற்பட்டினால் அவரது வடிவம் மாறுகிறது. வடிவம் என்பது பல்வேறு வகைப்பட்ட புலனுணர்வின் கூட்டு ஆகும். முன்பே முடிவு செய்யப்பட்ட செயல்கள் எல்லாம் மனநிலை மற்றும் காற்றின் எதிர் செயலின் திட்டங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்படி நமக்கு ஒரு வடிவம் கிடைக்கிறது? நாம இப்படி, அதாவது சில பேர் ரொம்ப ஷார்ட்டா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப ஹைட்டா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப குண்டா இருப்பாங்க இல்லையா, சில பேர் ரொம்ப கலரா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப கருப்பா இருப்பாங்க இல்லையா. இப்படி வேறுபட்ட ரூபங்கள் எல்லாமே இவன் மனிதனாக பிறக்கிறதுக்கும் நம்முடைய கர்ம பலன்கள் தான் இல்லையா. விலங்காக மாறினாக்கா அந்த மாதிரியான நிலைக்கு நம்ம அப்ப அந்த இடத்துல கர்ம பலன் வராது. ஒன்ஸ் விலங்காக மாறின பிறகு மீண்டும் நாம 84 லட்சம் விதமான அந்த ஸ்பீஷீஸ் எல்லாமே கடந்துதான் நம்ம வரணும். அதனால ரொம்ப ரொம்ப ரிஸ்க். நம்ம மனிதனாக பிறந்த பிறகு வேற ஒரு உயிர்நிலையை வாழ்நிலையை நம்ம கண்டிப்பாக அத்தகைய நிலைக்கு நம்ம தள்ளப்படக்கூடாது. அதனாலதான் அஜ்ஞானத்தை நாம தூரமாக விளக்க வேண்டும். ரஜோகுணத்திலேயாவது அட்லீஸ்ட் மனிதனாக பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனா அதே நம்ம இதுல இருந்து பார்க்கும்போது, அதாவது விலங்காக ஆகிவிட்டால் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. மணிமேகலை மாதாஜி, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்றேன், கொஞ்சம் நீங்க அதை மியூட் பண்ணுங்க. யாராவது மியூட் பண்ணி. ஓகே மாதாஜி. கரு கருன்னு சவுண்ட் வருது, யாருன்னே தெரியல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுது. நாளையில இருந்து யாரையாவது ஒருத்தர் நான் போஸ்ட் பண்ணிடுறேன். யார் அன்மியூட் பண்ணாலுமே அவங்கள நீங்க மியூட் பண்ணி விட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ். வாயோ ஸ்பர்ஷ தன்மாத்ரூபம் தைவேரிதாதபூத் சமுத்திதம் ததஸ்தேஜச்சக்ஷுரூபோ பலம் வனம். வாயு காற்றிலிருந்து, சா மற்றும் ஸ்பர்ஷ தன்மாத்ரா நுட்பமான பொருளாகிய தொடு உணர்வு, டச் இல்லையா, மலர்வது ரூபம். நெக்ஸ்ட் அங்கிருந்து எது வரும்? ரூபம் வரும். மேலும் வடிவம், தெய்வ ஈரிதாத், அதாவது விதியின்படி, அதாவது ஆஸ் பர் த, அதாவது காலத்தின்படி இல்லையா, விதியின்படி காலத்தின்படி எல்லாமே கால கணக்கு தான். அபூத் வளர்ந்தது, சமுத்திதம் தோன்றி, ததா அதிலிருந்து, தேஜ
அங்கிருந்து மீண்டும் என்ன பிறக்கின்றது? அக்னி. அக்னி பிறக்கின்றது, தீ. சக்ஷு, மேலும் வந்து பார்வை. ஆல்ரெடி நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். பார்க்கக்கூடிய தன்மையும் வெளிப்படுத்துறது வந்து காற்றினுடைய அசைவினால் என்பதும் நாம முன்னாடியே இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்லோகத்து அந்த முன்னாடி, அதாவது இதுக்கு முந்தைய ஸ்லோகத்துக்கு முந்தைய ஸ்லோகத்துல நம்ம வந்து படிச்சுருந்தா இருக்கோம் இல்லையா? பொருட்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு எல்லாமே வந்து உதவி புரிகின்றது. நமக்கு பார்க்கக்கூடிய தன்மை, அதே மாதிரி வந்து ரூபம், இதெல்லாமே ஃபார்ம் ஆகுதுன்றத வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ரூப, நிறம் மற்றும் வடிவம். உபலம்பனம், அதாவது உற்று நோக்குதல். காற்றின் செயல் எதிர் செயல்களால், அதாவது அதனுடைய ஆக்ஷன் மற்றும் அதாவது பாத்தீங்கன்னா அதனுடைய செயல்களால், செயல்கள், காற்று வந்து செயல் எதிர் செயல்களால் மற்றும் தொடு உணர்ச்சியால், அதாவது நம்மள ஸ்பர்சிக்கக்கூடிய அந்த உணர்ச்சியால் காலத்தின்படி ஒருவர் வேறுபட்ட வடிவங்களை பெறுகிறார். ஸோ செயல் எதிர், அதாவது இந்த செயல் எதிர் செயல்கள் வந்து என்னன்னா ஒருவர் ஆற்றக்கூடிய கர்ம பலன்கள் என்று பொருள். மற்றும் இந்த காற்று வந்து தொடு உணர்ச்சியால் வந்து என்ன ஆகுதுனாக்கா அந்த விதியின்படி இல்லையா? அப்படின்னா விதின்னா காலத்தின்படி ஒருவர் வந்து வேறுபட்ட வடிவங்களை வந்து பெறுகிறார்கள். நம்ம ஏன் இந்த மாதிரி பிறந்தோம் அப்படின்லாம் ஒரு டவுட் இருக்கும் நமக்கு இல்லையா? ஸோ ஒரே வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் டிஃப்ரெண்டா இருப்பாங்க. ஒருத்தர் பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க, ஒருத்தர் பார்த்தா சுமாரா தான் இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னாக்கா அவருடைய கர்ம பலன் வேறு, இவருடைய கர்ம பலன் வேறு இல்லையா? சோ அந்த வடிவங்களில் தோற்றத்தால் தீ வந்து ஏற்படுகின்றது. சோ அப்படிப்பட்ட வடிவங்கள் வந்து உருவாகும் பொழுது வந்து அக்னி என்பது ஏற்படுகிறது. வண்ணத்தில் வேறுபட்ட வடிவங்களை வந்து கண் வந்து பார்க்கின்றது. சோ இந்த ரூபம் வந்து சில பேர் ரொம்ப ரொம்ப அதாவது கலரா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப கருப்பா இருப்பாங்க, சில பேர் மாடரேட் கலர்ல இருப்பாங்க. இப்படிலாம் வந்து ஒரு பர்டிகுலர் வண்ணத்தை வந்து அந்த ரூபம் வந்து ஏற்கின்றது இல்லையா? அதை வந்து இந்த கண்ணால வந்து பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பும் வந்து கிடைக்கிறது. சோ விதியினால் அப்படின்னா காலத்தினால், தொடு உணர்ச்சி, டச் இல்லையா? காற்றின், அதாவது காற்று மற்றும் இந்த தொடு உணர்வு, எதிர் செயல்கள், அதாவது ஒரு உயிர்வாழியினுடைய செயல்களுடைய விளைவுகள், அதாவது ரியாக்ஷன், புலன் கடந்த மூலப்பொருள்களால் உருவாக்கப்பட்ட மனநிலை இல்லையா? அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட, அதாவது புலன்களுடைய செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் மனநிலை, இவற்றால் ஒருவர் தன்னை முந்தைய செயல்களின்படி உடல் பெறுகிறார். சோ முன்னாடி நாம் என்ன எப்படி வந்து போன ஜென்மத்துல நாம் என்ன செஞ்சோமோ அதுக்கேத்த மாதிரிதான் உடம்பு வருது அப்படின்றதால நம்ம பகவத்கீதையில படிச்சோம். ஆனா அந்த உடல் எவ்வாறு உருவாகின்றது என்பது இந்த இடத்துல பார்க்கணும். காலம், எந்த காலகட்டத்துல நமக்கு எந்த உடலை ஏற்கணும் அப்படிங்கிறது ஒன்று. சோ இந்த ஆகாயத்துல இருக்கக்கூடிய தொடு உணர்ச்சி இல்லையா? மற்றும் காற்று வேண்டும். அடுத்து அந்த உயிர்வாழி செய்த கர்ம பலன் இல்லையா? அதுவும் வேண்டும். மற்றும் புலன் கடந்த மூலப்பொருட்களாக உருவாக்கப்பட்ட மனநிலை இல்லையா? இந்த மனநிலை வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்படணும். அப்படிப்பட்ட ஒரு தன்மை, அந்த பண்பை கொண்டுதான் வந்து ஒருவர் இந்த தன்னுடைய முந்தைய செயல்களின்படி இல்லையா அவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு வந்து உடலை பெறுகிறார்கள். சோ அந்த சூக்ஷ்ம உடல்ல என்னெல்லாம் அவங்க வந்து ஆசைகளாக கொண்டிருந்தாங்களோ இல்லையா, மேலும் அவர்கள் ஆற்றிய கர்மங்களுடைய விளைவுகளை எல்லாம் சேர்த்து ஒரு உடலை வந்து ஒரு உயிர் வாழி வந்து பெறுகின்றான். உயிரினம் ஒரு வடிவத்திலிருந்து மற்றொன்றுக்கு இடம் மாறி செயல்கின்றது என்பதை சொல்ல தேவையே இல்லை. இதுதான் காற்று எவ்வாறு நறுமணத்தை தாங்கி செல்கின்றதோ அதே போலதான் இந்த ஜீவனம் வந்து ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலை வந்து ஈர்க்கின்றான். இந்த ஓமை நம்ம ஆல்ரெடி பகவத்கீதையில கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம எந்த சாப்டர்ல படிச்சோம்? நம்ம 14th 16th செக் பண்ணுங்க. விதியின்படி மனநிலை 14 இல்லையா? விதியின்படி மனநிலை மற்றும் காற்றின் சுழற்சியை கட்டுப்படுத்தும் உயர் சக்தியின் ஏற்பாட்டால், காற்றின் சுழற்சியை யாரால் கட்டுப்படுத்த முடியும்? எல்லாம் வல்ல இறைவனால மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். மனநிலை வந்து அந்த ஜீவன் தான் கட்டுப்படுத்தணும். ஸோ இப்படி உயர் சக்தினா மேலான ஆற்றல், அதாவது தெய்வீகமான ஆற்றல் ஏற்பாட்டினால் அவரது வடிவமும் மாறுகின்றது. நாம வந்து எந்த வடிவத்தை நாம ஏற்கணும்ன்றதும் வந்து நம்முடைய கர்ம பலன் மற்றும் வந்து நம்முடைய உணர்வுகள், மனதில் என்ன உணர்வுகள் எல்லாம் வச்சிருந்து போன ஜென்மத்துல நாம மரணித்தோமோ அதையெல்லாம் மீண்டும் வந்து பெண்டிங் இருக்கிறதெல்லாம் நாம் இந்த பிரபஞ்சத்துல வந்து முடிச்சுதான் ஆகணும் இல்லையா? வடிவம் என்பது பல்வேறு வகைப்பட்ட புலனர்வு கூட்டு ஆகும். இது கரெக்ட். அது அப்படின்னா கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இல்லையா, புலன்களின் செயல்கள், புத்தி, அகங்காரம், இது எல்லாமே வந்து மனசு, எல்லாவற்றையுமே கலந்ததுதான் ஒரு
ரூபத்தை நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ரூபத்தை கொடுக்கிறதே. வடிவம் என்பது பல்வேறு வகைப்பட்ட புலன் உணர்வின் கூட்டு ஆகும். முன்பே முடிவு செய்யப்பட்ட செயல்கள் எல்லாம் மனநிலை மற்றும் காற்றின் செயல் எதிர் செயலின் திட்டங்களாகும். அதாவது முன்பே நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்த கர்ம பலன்கள் எல்லாமே அதெல்லாம் எவ்வாறு நம்ம கொண்டு வரோம் இந்த பிரபஞ்சத்துக்கு, நம்ம ஒரு உயிர் வாழி உடலை ஏற்கின்றது என்றால் அதுக்கு மூல காரணம் காற்றும் ஒருவருடைய மனது. அந்த மனசுலதான் உணர்வுகள் எல்லாம் தேங்கி இருக்கும் இல்லையா. அதோட கலந்து இந்த காற்றினுடைய செயல் அது எவ்வாறு செயல்படுகின்றது, அடுத்து எதிர் செயலுடைய திட்டங்கள் ஆகும் இல்லையா. இந்த கருத்து ரொம்ப ரொம்ப அற்புதமான கருத்து. தாயின் கருவில் இருக்கும் பொழுது கூட அதாவது வெளி உலகமே தெரியலன்னாலும் அந்த தொப்புள் கொடி மூலியமா உணவு இல்லையா, எல்லாமே சுவாசம் எல்லாமே செயல்பட முடிகின்றது இல்லையா. அப்படி நாம எல்லாமே எந்த இடத்துல இருந்தாலுமே இந்த பஞ்சமகாபூதங்கள் அதனுடைய நுட்பமான செயல்பாடுகள் இவை அனைத்தோட எப்படி நம்ம இந்த உடல் எல்லாம் பஞ்சமகாபூதங்களால் ஆனதுன்னா இப்ப இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் வச்சு நம்ம 100% சொல்லிடலாம் இல்லையா. இதுக்கு மூல காரணம் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஆகாயம் இருக்கு, அடுத்து காற்று இருக்கு இல்லையா, பார்க்கக்கூடிய தன்மை அக்னி இருக்கு. இப்படி ஒன்றொன்றா நம்ம நெக்ஸ்ட் இந்த நீரு மற்றும் பூமி இதை பத்தி எல்லாம் கூட நம்ம படிக்கத்தான் போறோம். அதனாலதான் இந்த உடல் பஞ்சமகாபூதங்களோட சம்பந்தப்பட்டிருக்குன்றது இந்த இடத்துல அந்த ரிலேஷன்ஷிப்பை நாம மேப் பண்ணிக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒரு ஸ்லோகம் முடிச்சிடலாம். திரவ்யா கிருத்வம் குணா வியக்தி சம்சதாதவமேவ ச தேஜஸ் சத்வம் தேஜஸஹ சாத்வி ரூப மாத்ரஸ்ய விருத்தய. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. द्रव्याकृतित्वं गुणता व्यक्ति संसतातमेव च तेजस्त्वं तेजः सात्विरूप मात्रस्य विरुद्धयः. द्रव्य ஒரு பொருளின், ஆக்ருதித்வம் பரப்பு, குணதா தரம், வியக்தி சம்சத்வம் தனித்துவம், ஏவ உடன், ச மற்றும், தேஜஸ்வம் ஒளி, தேஜஹ செருப்பின், சாத்வி நல்லொழுக்கமுடைய நங்கையே, ரூப மாத்திரஸ்ய நுட்பமான மூலப்பொருள் வடிவத்தின், விருத்தய குணங்கள். மொழிபெயர்ப்பு. என் அன்பு அன்னையே, எந்த பொருளின் வடிவமும் இயல்பும் அதனுடைய பரப்பு, தரம் மற்றும் தனித்துவம் இவற்றால் புரிந்து கொள்ளப்படுகின்றன. நெருப்பின் வடிவம் அதன் ஒளியால் புரிந்து கொள்ளப்படுகிறது. பொருளுரை. நாம் போற்றும் ஒவ்வொரு வடிவமும் குறிப்பிட்ட பரப்புகளையும் குணங்களையும் கொண்டது. ஒரு குறிப்பிட்ட பொருளின் தரம் அதன் உபயோகத்தால் புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் ஒளியின் வடிவம் எதையும் சார்ந்தது அல்ல. பார்வைக்கு புலனாகாத வடிவங்களை தொடுவதனால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். அதுவே பார்வைக்கு புலனாகாத வடிவத்தின் கட்டுப்பாடற்ற மதிப்பீடு ஆகும். பார்வைக்கு புலனாகும் வடிவங்கள் அவற்றின் உடலமைப்பை ஆய்ந்து பார்ப்பதால் புரிந்து கொள்ளப்படுகின்றன. குறிப்பிட்ட பொருளின் அமைப்பு அதன் உள்ளார்ந்த இயக்கத்தால் உணரப்படுகிறது. சான்றாக உப்பின் வடிவம் உப்பு சுவைகளின் செயலினால் உணரப்படுகிறது. சர்க்கரையின் வடிவம் இனிப்பு சுவையின் செயலெதிர் செயலால் உணரப்படுகிறது. ஒரு பொருளின் வடிவத்தை புரிந்து கொள்வதில் அதனுடைய சுவையும் மூலப்பொருட்களும் முக்கிய இடம் பெறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. சோ இப்ப நம்ம இந்த இடத்துல அதனுடைய வடிவம் என்று சொல்லப்படுவது அதனுடைய தன்மை. ஆக்சுவலி இந்த இடத்துல நாம இப்ப குவாலிட்டி, இப்ப உப்பு கரிக்கும் இல்லையா. உப்பு கரிக்குன்றது நாம் அதை சுவைத்து பார்த்த பிறகுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அதனுடைய விளைவு. சுவைக்கும் பொழுது என்ன விளைவு ஏற்படுகின்றதோ அதை வச்சுதான் இது உப்பு கரிக்கின்றது. இப்ப சாப்பாட்டுலயே கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுனாலே நம்ம ஐயோ உப்பு அந்த தன்மை நம்ம கண்டிப்பா செக் பண்றோம். சுவை வருவது நீராலதான் இல்லையா. ஆனா அந்த உப்பினுடைய தன்மை நம்ம அதிகப்படியானால் நம்மளால சாப்பிட முடியாது. அதே மாதிரி அதாவது நம்ம உணவு உண்ணக்கூடிய இதுல சுகர், ஒரு ஸ்வீட் பண்றோம்னா அதுல நிறைய சுகர் இருந்தாலும் நம்மளால சாப்பிட முடியாது. கம்மியா சுகர் இருந்தாலும் அது இன்னும் சப்பையா இருக்குன்னு நினைப்போம். எதையுமே மிதமான நிலையில இருந்தாதான் நம்மளால அந்த சுவையை ரசிக்க முடியும் இல்லையா. அது போல இந்த சுவையை பற்றி இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறாங்க. திரவ்யா கிருத்வம் குணாத் வியக்தி
சம்சதாவாதமவேவ ச தேஜசத்வம் தேஜசஹ சாத்வி சாத்விரூப மாத்ரஸ்ய விருத்யய. திரவியம் என்றாலே பொருட்கள் தான். ஓகே. ஆக்கிருத்வம் பரப்பு, குணதா தரம், வியக்தி சம் சதத்வம் தனித்துவம், ஏவ உடன், சா மற்றும், தேஜஸ்வத்வம் ஒளி, தேஜச நெருப்பின், சாத்வி நல்லொழுக்கமுடைய நங்கையே, ரூப மாந்திரஸ்ய நுட்பமான பொருளின் வடிவத்தில், விருத்தயா குணங்கள். ஸோ அதனுடைய குணாதிசயங்கள், குவாலிட்டிஸ், அதை பத்தி படிக்க போறோம். ஸோ என் அன்பு அன்னையே, எந்த பொருளின் வடிவமும், ஸோ வடிவம் என்பது எவ்வாறு உருவாகின்றது என்பதை இந்த இடத்துல பார்க்கணும். அதனுடைய இயல்பும், அந்த வடிவத்துக்கே குறித்தான இயல்பு இல்லையா, அவருடைய சுபாவம், அந்த பொருளுடைய சுபாவம் என்பது ஒன்று ஜடமா இருக்கலாம், இல்ல சேத்தனமா இருக்கலாம். சேத்தனமா இருந்தாலும் அதனுடைய சுபாவம். ஃபார் எக்ஸாம்பிள், சிங்கம் என்ன பண்ணும்? கர்ஜிக்கும் இல்லையா. அதே மான் அதாவது ரொம்ப சாஃப்டான ஒரு ஜீவன் இல்லையா. இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் எல்லாம் வரதுக்கு காரணம் அவங்களுடைய அதாவது முந்தைய பிறவில அவங்க என்னவா இருந்து என்ன செயல்கள் செய்தார்கள் இல்லையா, அதை பொறுத்துதான் நம்ம பெறுகின்றோம். ஸோ இப்படி நம்ம மனிதனாகப்பட்டவன் தவறி விழுந்தால் வேறு நிலைகள், எப்படி நம் பரத மகாராஜ் மானாக அவதரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு வந்தார். பக்தனாக இருப்பவர்கள் இல்லையா, சாத்விகமான குணம் இருப்பவர்கள் சாத்விகமான நிலையில் அவர்களுடைய வாழ்நிலை அமைய பெறுகிறது. இந்த இயல்பு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதனுடைய பரப்பு எவ்வளவு விஸ்தாரமா அது பறந்திருக்கு அப்படின்னா அதனுடைய அளவு, அதாவது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்றத பத்தி, தரம் குவாலிட்டி இல்லையா, மற்றும் தனித்தத்துவம் அதனுடைய அந்த பண்புனுடைய எந்த சூழ்நிலை இருக்கு அந்த பண்பு இல்லையா, டைல்யூட்டடா இருக்கா அப்படின்னாக்கா நம்ம அந்த குவாலிட்டியை பத்தி நம்ம சொல்லும் பொழுது, ஸோ தரத்தை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது மேலும் அது தனித்தன்மையோடு தான் இருக்கா இல்ல எல்லாமே ஆவரேஜா நம்ம எடுத்து பாக்குறோமா அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இதெல்லாமே பண்புகளுக்கு நம்ம பார்க்கணும். இவற்றால் புரிந்து கொள்ளப்படுகின்றன. ஒரு பர்டிகுலர் அதாவது ஒரு மனிதன் எவ்வாறு அவனுடைய அந்த செயலை வெளிப்படுத்துகிறானோ அதை வைத்து அவன் இப்படிப்பட்டவன் என்று நம்மளால சொல்ல முடியும் இல்லையா. எப்பவுமே சிடுசிடுன்னு மூஞ்சியோடு இருக்கிறவங்க அவர் ரொம்ப கோபக்காரன் இருப்பா, அவர்கிட்ட நம்ம பார்த்துதான் பேசணும்னு சொல்லுவோம் இல்லையா. அதே சாந்தமா இருக்கிறவங்க கிட்ட போய் அமைதியா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள புரிய வைக்க முயற்சி பண்ணணும். இப்படி ஒருத்தர்கிட்ட நாம செய்யக்கூடிய அப்ரோச் எப்படியோ அதே மாதிரிதான் ஒரு செயலுடைய தன்மை, அதனுடைய வெளிப்பாடுகள் இதெல்லாம் வைத்துதான் நம்ம அதனுடைய அதாவது குவாலிட்டியை மெஷர் பண்ண முடியும் இல்லையா. எந்த பொருளின் வடிவமும் இந்த பிரபஞ்சத்துல ஜடமா இருக்கட்டும் சேத்தனமா இருக்கட்டும், அதனுடைய வடிவம், அந்த பொருளுடைய வடிவம் மற்றும் அது இயல்பு, அதனுடைய உண்மையான குவாலிட்டி இல்லையா. சோ அதாவது சிங்கம் கண்டிப்பா அடிச்சுதான் சாப்பிடும் இல்லையா, கர்ஜிக்க கூடிய ஒன்று. யானை விலங்குகளை சாப்பிடாது இல்லையா, அது ஹெர்பிவோரஸ், அது இலைத்தலைகளை எல்லாம் சாப்பிடும். ஸோ அதனுடைய தன்மை ஒவ்வொன்றுத்துக்கே உரித்தான தன்மை. மானும் அதே மாதிரிதான் ஹெர்பிவோரஸ் இல்லையா. இப்படி எல்லாமே நம்ம அதனுடைய தனித்தன்மையை பற்றி நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஸோ ஆம்னிவோரஸ், கார்னிவோரஸ் இப்படி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ இப்ப நெருப்பின் வடிவம் அதன் ஒளியால் புரிந்து கொள்ளப்படுகின்றது. நெருப்பு எரியும்போது ஏற்படக்கூடிய அந்த சப்தம் இல்லையா. ஸோ அதனுடைய வடிவம் பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு ஸ்ட்ராங்கா எரியறதோ அது ஹைட்டு, அதனுடைய ஷேப் எல்லாம் நம்மளால கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். நெருப்பு எரியாதப்ப குட்டியா இருந்தா அது அதனுடைய கவரேஜே பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். இதுதான் நாம வடிவம் என்பது அவ்வாறுதான் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. நாம் போற்றும் ஒவ்வொரு வடிவமுமே குறிப்பிட்ட பரப்புகளையும் குணங்களையும் ஒவ்வொரு அதாவது இதுவுமே பொருளுமே அதற்கே உரித்தான அந்த ஷேப்பு இல்லையா, அது எத்தனை தூரத்திற்கு அது பரவி இருக்கின்றது, அடுத்து அதனுடைய குணநலங்கள் இல்லையா கொண்டது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும். சோ ஒரு குறிப்பிட்ட பொருளின் தரம், குவாலிட்டி ஆஃப் ஏ மெட்டீரியல், ஒரு பொருளுடைய தரத்தை நாம அதை உபயோகித்தால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும் இல்லையா. இப்ப நம்ம யார்கிட்டயாவது பேசினாதான் அவர் இப்படிப்பட்டவர் நம்மளால சொல்ல முடியும் இல்லையா. நம்ம பேசாமலே அவரை கற்பனையில கண்டிப்பா யாரோ சொன்னதை ஏற்றுக்கொண்டு நாம கண்டிப்பா டிசிஷன் எடுக்கவே கூடாது. நாமளும் அவரிடத்து பேசும்போது அவருடைய தன்மை எவ்வாறு என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நாம ஏற்படுத்தி கொள்ளணும். ஆனால் ஒளியின் வடிவம் எதையும் சார்ந்தது கிடையாது. ஆனா முதல்ல தோன்றது எது? ஒளிதான் இல்லையா. ஆனா அது எதையுமே சார்ந்தது கிடையாது. பார்வைக்கு புலனாகாத வடிவங்களை
தொடுவதனால் மட்டுமே வந்து புரிந்து கொள்ள முடியும் இல்லையா. நம்ம கண்ணால பார்க்க முடியாதது எல்லாமே தொட்டு பார்த்துதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இருட்டறையிலே நம்ம உட்கார்ந்து இருக்கோம் சேர்ல, அது பக்கத்துல ஒரு ஸ்டூல்ல இருக்குன்னா முன்னாடியே ஆல்ரெடி பார்த்து இருக்கணும் நம்ம. அப்பதான் நம்ம அதை தொட்டுக்கிட்டு நம்ம பார்த்து அந்த பொருளை வந்து எடுப்போம் இல்லையா. அதுவே பார்வைக்கு புலனாகாத வடிவத்தின் கட்டுப்பாடற்ற மதிப்பீடு ஆகும். நம்ம கண்ணுக்கு புலனாகாத அந்த வடிவத்தினுடைய அதாவது வேல்யூ இல்லையா, எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லாத அந்த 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 பொருள் மீது இருக்கக்கூடிய மதிப்பை பற்றி சொல்வது. பார்வைக்கு புலனாகும் வடிவங்கள் அவற்றின் உடல் அமைப்பின் ஆராய்ந்து பார்ப்பதால் புரிந்து கொள்ளப்படுகின்றன. எஸ், ஒருத்தர் ரொம்ப குண்டா இருக்காருன்னா அவரால் எழுந்து டக்கு டக்குன்னு வேலை செய்ய முடியாது. அவர் வேலை செய்யக்கூடிய நிலையில் இருந்து கொண்டே வந்து அவரை பார்க்காமல் இருந்தா கூட நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அதே அதாவது ரொம்ப தின்னா இருக்கிறவங்க இல்லையா, ஒல்லியா இருக்கிறவங்களால பாத்தீங்கன்னாக்கா டக்கு டக்குன்னு வேலை செய்ய. இப்படி நம்ம ஒரு செயல் ஒரு பொருளுடைய அமைப்பை கொண்டுதான் அதனுடைய உள்ளார்ந்த இயக்கத்தால் நம்ம வந்து உணர முடியும். சான்றாக உப்பின் வடிவம் வந்து உப்புக்கு வந்து உப்பு சர்க்கரைக்கெல்லாம் நமக்கு வடிவம் எல்லாம் கிடையாது. ஆனாலும் அங்கே வடிவம் என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது அதனுடைய தன்மை என்பதை நாம புரிஞ்சு கொள்ளணும். ஓகே, உப்பு சுவைகளின் எதிரொலி செயலினால் உணரப்படுகின்றது இல்லையா. அதாவது செயல்படுத்தும் பொழுது அதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். சர்க்கரையினுடைய வடிவம் கூட இனிப்பின் சுவை வந்து செயலெதிரில் செயலால் உணரப்படுகின்றது. ஆக்ஷன்ஸ் அண்ட் ரியாக்ஷன் சர்க்கரையினுடைய இது. ஸோ ஒரு செயல் வந்து செயல்படுத்தும் பொழுது இப்ப நம்ம அதை வந்து ஏதோ ஒரு லிக்விட்ல கலந்தாதான் அது சுவை தெரியும். சுகரை வந்து தனியா சாப்பிட்டாலும் தெரியும். ஏதோட ஒண்ணு கலக்கும் பொழுதுதான் அதனுடைய சுவை வந்து இனிப்பாக இருக்கின்றது என்று நம்மளால சொல்ல முடியும். அதை வந்து உபயோகப்படுத்தாமலே நாம வந்து இனிப்பு தான் அப்படின்றது வந்து நாம சொல்ல முடியாது. உபயோகப்படுத்தப்படுறதுதான் அந்த சுவையினுடைய அளவு வச்சுதான் எவ்வளவு வந்து அதுல வந்து சர்க்கரை போட்டிருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் பத்தி நம்மளால சொல்ல முடியும். உப்பு கூட நிறைய போட்டுட்டா நம்ம ஒண்ணுமே சாப்பிட முடியாது இல்லையா. ஸோ ஒரு பொருளின் வடிவத்தை, இந்த வடிவம் என்பது அதனுடைய தன்மை இந்த இடத்துல. ஓகே, குவாலிட்டி. வடிவத்தை பற்றி புரிந்து கொள்வதில் அதனுடைய சுவையும் மூலப்பொருட்களும் முக்கிய இடம் பெறுகின்றன இல்லையா. அதுக்குள்ள இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் வந்து மிக மிக முக்கியமானது இல்லையா. எத்தனையோ இருக்கு, சுகருக்குள்ள எத்தனையோ இருக்கும் இல்லையா, பாஸ்பரஸ் இருக்கும், எதோ ஒரு காம்பினேஷன் தான் எல்லாமே இருக்கு. நேச்சுரலா வரக்கூடியதுல டெஸ்ட் பண்ணும்போதும் எத்தனை லிஸ்ட் இருக்கு இல்லையா. அது எல்லாமே மூலப்பொருட்கள், அவை முக்கிய இடம் பெறுகின்றன. அந்த மூலப்பொருட்கள் எல்லாமே முக்கியமான இடத்தை பெறுகின்றன. நான் இதோட இன்றைக்கு நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாரூபேஷ கிருபா சிந்து தேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण மாதாஜி, அந்த இது உங்களுக்கு